இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி தொக்கு செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள்: எண்ணெய், தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், மஞ்சள் தூள், மிளகாய் பொடி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்கோமோ அதை விட 2 தக்காளி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. நல்ல பழுத்த பழமாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாணலி நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நீங்கள் எடுத்து வச்சுருக்க கடுகு, பெருங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் போகிற வரை நல்லா வதக்கிடுங்க. வதக்கினோன்னே தக்காளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு சாப்பாட்டில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது வந்து கிருமி நாசினி. 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வேகட்டும். தேவையான அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. தண்ணி விடாமல் பேஸ்ட் ஆக்கிடுங்க. நல்லா வெந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லியை சேர்த்துருங்க. நல்லா சுண்டட்டும். அது சுண்டுனா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் தக்காளி தொக்கை 1 வீக் வரை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. தண்ணி சத்தெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.